Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our channel. Assalamualaikum friends. இன்னைக்கு தமிழ் ஐஃபோன் டிப்ஸ் பக்கத்துல இருந்து சூப்பரான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐஃபோனுக்கு வந்து ரிங்டோன் எப்படி செட் பண்ணுறது, தேவையான ஒரு சாங் அடிக்கட்டும் எப்படி ரிங்டோன் செட் பண்ணுறது, நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் வந்து நீங்கள் லெஃப்ட் இல்லைன்னு சொன்னால் பிசி உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அது உங்களுக்கு இந்த மெத்தடில் வந்து உங்களுக்கு வந்து செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கணும். இதுக்கு நான் பாவிக்கக்கூடிய சாஃப்ட்வேரோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் எப்படி ஐடியூன்ஸ் இல்லாமல் ஃபோட்டோஸ், வீடியோஸ், டேட்டாஸ் எப்படி ஐஃபோனுக்கு ஷேர் பண்ணுறது, டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ போட்டுருக்கேன். அதுக்கும் இதே சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணுறேன். நான் உங்களுக்கு லிங்க் கொடுப்பேன். தேவையான டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். முதல்ல அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோனை வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. பிசியில் கனெக்ட் பண்ணதுக்கு பிறகு இந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணினா உங்களுக்கு வந்து இப்படி தான் இதோட மெயின் இன்டர்ஃபேஸ் வந்துருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் எப்படி சாங்ஸ்லேருந்து MP3லேருந்து வீடியோஸ்லேருந்து ஃபோட்டோஸ்லேருந்து எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். நான் சொல்லித்தர வந்துருக்கேன். உங்களுக்கு வந்து எப்படி ரிங்டோன் செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா இதோட இன்டர்ஃபேஸ் வரைக்கும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் என்ன செய்யுங்க, அதுக்கு டூல் கிட், இந்த டூல் கிட் என்னும் இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதில் நிறைய உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கிறாங்க. அதில் தவிர இதில் உங்களுக்கு கமெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் உங்களுக்கு பார்க்கக்கூடிய வந்துடும். கமெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் கீழே வந்து ரிங்டோன் மேக்கர்னுக்கு இதில் ரிங்டோன் மேக்கர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வருதான் வரும். இதில் வந்து உங்களுக்கு வந்து தேவையான ஒரு ஃபைலை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சரியாக உங்களுக்கு லொக்கேஷன் வந்து இருக்குதோ அதுக்கு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதை சூஸ் கொடுத்துட்டு நான் வந்து டெஸ்க்டாப்பில் ஒரு சாங் போட்டு வச்சுக்கிறேன். அதை தான் நான் எடுக்க போகிறேன். இந்த இருக்குது ஓகே கொடுத்துட்டு இதில் ஓப்பன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கிற சாங்காக இருக்கட்டும், டோனாக இருக்கட்டும், அதோட லென்த் வந்து கூடுதலாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஸ்டார்ட் டைம் எப்போ அப்படின்றத உங்களுக்கு ஸ்டார்ட் டைம் உங்களுக்கு செட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். லென்த் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் சும்மா ஷார்ட் பண்ணி எடுக்கிறதா இருந்தால் அதை வந்து உங்களுக்கு சென்ட் டைம் கொடுத்து இதில் வந்து உங்களுக்கு வந்து டைமை செட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் வந்து டெஃபால்ட்டாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன், பிரச்சனை இல்லை உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சேவ் டு பிசின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ரிங்டோன் இது வந்து சேவ் டு பிசி மட்டும்தான் இருக்கும். இதில் என்ன செய்யுங்க, சேவ் அண்ட் இம்போர்ட் கொடுங்க. சேவ் அண்ட் இம்போர்ட் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு எப்படி கன்வெர்ட் ஆகும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கோங்க. இது கம்ப்ளீட் ஆக வரைக்கும் கன்வெர்ட் ஆகும். சரி 100% கம்ப்ளீட் ஆகி பிசிலேயும் அது வந்து சேவ் ஆகிட்டு ஃபோன்லேயும் வந்து ரெட் ஆகிட்டு. அதுக்கு நீங்கள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ நீங்கள் வந்து செட்டிங்கில் நார்மலாக போயிட்டு அதில் பார்த்தீங்கன்னா சும்மா சாங்ஸ் முடியும். சாங்ஸில் போயிட்டு உங்களுக்கு வந்து அதில் அவங்களோட டோன்ஸ் இருக்கணும். அந்த டோன்ஸ் வந்து கிளிக் பண்ணி சொன்னால் உங்களுக்கு இதில் வந்து அந்த ரிங்டோன் எல்லாமே இருக்கணும். உங்களோட ஃபோனில் இருக்காங்க. அதில் மேனிஃபெஸ்ட்டுக்கு நீங்கள் கொடுத்த ஃபோன் வந்து அது கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு இருக்கும். அதில் உங்களுக்கு யூஸ் பண்ண முடியும். எனக்கு ஃபோனில் கார்ட்ஸ் என்னுடைய ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் சப்போர்ட் வேலை செய்கிற நமக்கு சப்போர்ட் ஆகுதில்லை. அதாவது நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போடலை, மன்னிச்சுக்கோங்க. உங்கள் ஃபோனில் இருக்க டோன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி டோன்ஸில் இருக்கும். தேவை உங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு அந்த டோனை வந்து அழிக்கணும்னு சொல்லி தேவைப்பட்டுச்சாங்கன்னா நீங்கள் மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணி இதை வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். மீடியா போங்க போயிட்டு இல்லை ரிங்டோன் இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கு நான் போட்ட ரிங்டோன் ஃபோனில் ஆல்ரெடி டேரக்ட் பார்த்துவேன். இதில் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் டிலீட் கொடுத்துக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் டிலீட் கொடுத்தா எஸ்கேக்கும் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது ஆல்ரெடி டிலீட் ஆகிடும். தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நான் சொன்ன மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து போடக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிந்து கொள்ளக்கூடியது. அதே மாதிரி யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல்